சில வீடுகள் கட்டிடங்கள் இல்லை, நினைவுகளின் உயிர். பழைய வீடென்று எப்படி சொல்வது? வாசலில் புதர்கள் மண்டி கிடந்தது, ஓடுகள் சரிந்து எங்கும் சிதறி இருந்தது. நல்ல மழைக்கு ஒதுங்கிய குட்டி என்ற தாய் நாய் ஈரம் படிந்த சுவரை ஒட்டி குட்டிகளுடன் தஞ்சம் அடைந்திருந்தது. ஒட்டடைகள் தூண்களில் உரசி ஓடுகளில் படிந்து காற்றில் அசைந்தது. விடாமுயற்சியில் சிலந்தியின் பெரிய பின்னல் நெடுங்காலமாக கட்டி கொண்டிருந்தது. மதில் மேல் பூனைகள் கருப்பும் வெள்ளையுமாக வீடு முழுக்க ஓடி திரிந்தது. வாசனையற்ற வெற்று சமையல் அறையும் பக்கத்து பூஜை அறையில் எப்போது அம்மா வைத்த மஞ்சள் குங்குமம் பொட்டு சுவற்றின் ஈரத்தில் மங்கியிருந்தது. மரச்சட்டங்கள் மக்கி குளவிகள் வசிப்பிடத்தை உருவாக்கியிருந்தது. வீட்டின் பின்புறம் கிணற்றுடன் இப்போது அழகிய காடு போல் காட்சியளித்தது. அழகிய நினைவுகள் அத்தனையும் சுமந்த எங்கள் பழைய பூர்வீக வீடு புதிய வீடு வாங்கியவுடன் எங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்து போனது எங்கள் பழைய பூர்வீக வீடு. நன்றி நண்பர்களே. கவிதையில் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு எதுவாக இருந்தாலுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ போடலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழும் கவிதையுடன். நான் உங்கள் பூமணி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.